ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நான்சி தமிழ் சேனல். இன்றைக்கி அவியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 4 வகையான காய்கறிகள் எடுத்திருக்கேன். பீன்ஸ், உருளைக்கிழங்கு, கேரட், இது முள்ளங்கி, எல்லாத்தையும் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் அரை மூடி அளவு தேங்காய் கட் பண்ணி போட்டிருக்கேன். 1 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்க்குறேன். இதை நல்லா அரைச்சி விழுதாக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கட் பண்ணி வச்ச காய்கறியை குக்கரில் போட்டு 2 விசில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. இது இந்த அரைச்ச விழுது எடுத்து வச்சுருக்கேன். இது தயிர் எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பை வச்சு அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் அதில் கடுகு சேர்த்துருங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதில் கருவேப்பிலை சேர்க்குறேன். அடுத்து இதில் அவிச்சு வச்ச காய்கறியை சேர்க்குறேன். காய்கறி பார்த்திங்கன்னா ரொம்ப வெந்துடக்கூடாது, எடுத்து சாப்பிட்ற அளவு இருக்கணும். போட்டு லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. இதில் தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்க்குறேன். உங்களுக்கு காரம் தேவைன்னா எக்ஸ்ட்ரா கூட 2 மிளகாய் சேர்த்துக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு சால்ட் சேர்க்குறேன். நான் காய்கறி பாயில் பண்ணும்போது அதில் ரொம்ப கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதில் தயிர் சேர்க்குறேன். இப்போ நமக்கு சூப்பரான அவியல் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப சிம்பிளான மெத்தட். இது நீங்கள் எந்த காய்கறி வேணாலும் யூஸ் பண்ணி பண்ணலாம். ஃபைனலாக தேங்காய் எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் சேர்க்குறேன். இது பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு, அடைக்கு, ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் காம்பினேஷன். இப்போ இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Okay, thank you friends.